Good morning, welcome guys again to my YouTube channel. So இன்னைக்கு நாங்க எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா we are going to Konkan, but unfortunately we don't know the destination. On the way we will decide where we are going. So stay tuned to see the full video and also we will show you around. Video குள்ள போலாமா? Good morning. So successfully நாங்க 7 மணிக்கு கிளம்பிட்டோம் இன்னைக்கு. ஸோ என்னன்னா எப்பவும் 7 மணிக்கு தான் எந்திரிப்போம், பட் இன்னைக்கு 7 மணிக்கே கிளம்பியாச்சு. மழை இல்லை, திஸ் இஸ் ஆகஸ்ட், மழை இருக்கும் கொஞ்சோண்டு. ஸோ வி ஆர் கோயிங் டுவர்ட்ஸ் கோஸ்டல் ஏரியா. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா இட்ஸ் கொங்கன்னா அந்த கோவா லைன்லேருந்து நேராக மேலே வருவாங்க. ஸோ அந்த ரூட்டு காலையிலே மேரத்தான் ஓடுறாங்க மக்கள். எங்கே போகிறாங்கன்னு தெரில. பஹார், அது எந்த இடம் போட்டிருக்கு? செம்பூர், பிரஹார் செம்பூர். ஐ டோன்ட் நோ வேர் ஆர் தே லீடிங் டு, but yes, definitely they are making some difference in their life. Okay, academy nanenga. Okay, good. So people are running. So group-ஆ ஓடுறாங்க. இது மேரத்தான் நினைக்கிறேன். அகாடமி போகிற ஆர்மி போலீஸ்க்கு இருக்கும்னு நினைக்கிறேன். கமான் கமான். So they are training themselves to get fit. அந்த வயசில் ட்ரெயின் ஆகலன்னாக்கிறோம். எந்த வயசில் ட்ரெயின் ஆகிறது? வயசு ஆக ஆகிறோம். பீஸா தின்னுட்டு வீட்டில் மூவி பார்க்குறதுக்கு தான் தோணுமே தவிர இப்படிலாம் ஓட தோணாது. ஸோ அதனால் கெட் ஃபிட், கெட் யுவர் பாடி ஸ்லிம். ஏன்னா கொஞ்சம் காலம் ஆயிடுச்சுன்னாக்கிற அந்த சோம்பேறித்தனம் வந்துடும். அதனால் ஸோ இப்போது என்னென்னா பின்னாடி உள்ள வண்டிக்காரன் இடிச்சிருப்பான் அவன் வந்த ஸ்பீடுக்கு. உரன் அண்ட் ஆல். அதுக்கப்புறம் இப்போ ஜேஎன்பிடி ரோட்டில் இருக்கோம். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா பன்வேல், ஆப்போசிட் சைடு வந்து பன்வேல், லோனாவாலா, கர்ஜத் அந்த பக்கம்லாம் வரும். ஸோ திஸ் சைட் இட்ஸ் கோயிங், வி ஆர் கோயிங் டு பென். இதுவும் அதே ரோடு தான் போகும், பட் இட்ஸ் ஆன் த ஆப்போசிட் டைரக்ஷன். ஸோ அதுவும் அப்படியே சுற்றி அந்த பக்கம் தான் வரும். இது வந்து இப்படி சுற்றி அந்த பக்கம் தான் போகும். ஸோ நீங்கள் மேப் பார்த்தீங்கன்னா யூ வில் கெட் டு நோ ஃப்ரம் வேர் வி ஆர் கோயிங். ஓகே, கீழே தான் போகிறோம் நம்ம. ஆனாலும் ஓகே. ஸோ இங்கேருந்து அங்கேருந்து லெஃப்ட் எடுத்துருக்கணும், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இங்கேருந்து ஒரு லெஃப்ட் வரும். நம்ம இங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து ஏறிடுவோம். ஸோ வி ஆர் 35 minutes away. கிளம்பி 35 minutes ஆச்சு. யா, இட்ஸ் குவைட் குட் ரைட். எதுக்குன்னா டிராஃபிக் இல்லை அண்ட் த ரோட்ஸ் ஆர் எம்டி. ஸோ பிகாஸ் ஆஃப் தேட் வி ஆர் மூவிங் ஃபாஸ்டர். அண்ட் ஆல்சோ காலையில் வரையா, இட்ஸ் வெரி ஆசம். ஸோ இதெல்லாம் மோஸ்ட்லி வந்து இந்த ட்ரக்குக்கெலாம் வர நிற்கிற இடம், அந்த கண்டெய்னர்ஸ்லாம் வந்து நிற்கிற இடம். அதான் கொஞ்சம் என்னென்னா டிஃபிகல்ட். ட்ரக்கு அங்கங்கே நிற்கும். இன்னொன்று அவனுங்களை நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியாது. வாட் தே வில் பி டூயிங். டப்புன்னு லெஃப்ட் அடிப்பானுங்க, டப்புன்னு ரைட் அடிப்பானுங்க. தட்ஸ் ஹவ் இட்ஸ் கோயிங் ஆன். ஐ திங்க் இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கணும்னு தோணுது. எஸ், இங்கேருந்து லெஃப்ட் எடுக்கணும். ஸோ இதுலேருந்து லெஃப்ட் எடுத்து நேராக போனோம் கர்நாலா ரோடு. ஆக்சுவலாக அந்த மெயின் ரோட்டில் ஏறி இருக்கணும், பட் ஓகே, இதுவும் மெயின் ரோடு தான், ப்ராப்ளம் இல்லை. ஸோ இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்? சாய் சஹார் வெஜ் நான்வெஜ் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். ஸோ மொதல் வந்து அந்த ஹோட்டல் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ இது ஸோ யூஸ்வலி நாங்கள் இங்கே
இங்கே தான் வருவோம், சூப் குடிக்கிறதுக்காண்டி வருவோம். பிகாஸ் he has a delicious chicken soup கிடைக்கும். ஸோ to have breakfast. साबुदाना है, साबुदाना है, पूरी भाजी रनमाड़ा. तो ठीक है, पूरी भाजी लेंगे. मिसल पाव, मेदूरा, पराठा का डोसा, इडली. मिसल पाव लेंगे. मिसल पाव वो कॉफी एक पूरी बना. अरे एक इडली एक मिसल पाव लेंगे. हाँ मिसल पाव लेंगे. ஸோ இவங்ககிட்ட போவா இல்லையா, அதனால் நான் மிசல் பாவ் சாப்பிட போகிறேன். வேறு உனக்கு என்ன வேணும்? நீங்கள் என்ன தேடிட்டு இருக்கீங்க? லைட்டாக டியூப் லைட் தான் வாயில் கொடுத்துருக்கணும். என்னென்னா இப்போது காற்று செக் பண்ணுறதுக்காண்டி நிற்கிறோம். பிகாஸ் எவ்ரி டைம் எதுனா டயர் பஞ்சர் ஆயிரும். 4-5 பஞ்சர் ஆச்சு பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ திஸ் டைம் வி ஆர் செக்கிங் ஆன் த வே. பார்த்துட்டு கிளம்ப வேண்டி தான். ஸோ திஸ் இஸ் அ ஹோட்டல் Sai Sahar where you can take a small break. Food is quite good. Misal pav, those we had misal pav and idli, so it was quite good. And coffee, because already naanga and idla da vandu soup kudipom. So whenever we come to Alibag, so this is a stop. Soup nalla taste irukum. So we are getting off from Sai Sahara. சரி ஏதோ ஒன்று சஹாரா. நல்ல சாப்பாடு கிடச்சில, அவ்வளோதான். இது ராய்கட் டிஸ்ட்ரிக்ட். யூ கேன் சி எவ்ரிவேர். எல்லாம் மவுண்டன் ஏரியா ஃபுல்லாக, மேலேயும் கீழேயும். த ரோடு வாஸ் குவைட் குட். பட் தெரியல, இப்போ எல்லாமே டேமேஜ் ஆயிடுச்சு. லைக் அகெயின் தே ஹேவ் டூயிங் சம் ஃபினிஷிங் ஒர்க் ஐ திங்க். ஸோ இப்போ இது சுரண்டி போட்டுறதுக்கு காரணம் இதுக்கு மேலே அந்த டாம்பர் போடுவாங்க. I don't know exactly, but why they are doing it again? Because it was quite good previously when we came. நல்லா போட்டிருந்தாங்க. திருப்பி இதாகிடுச்சு மழை காரணத்தினால், அது திருப்பி டேமேஜ் ஆயிடுச்சு. So we are heading off to Mangaon. நான் சொன்ன மாதிரி மான்காவில் வந்து லெஃப்ட் எடுத்து இந்த இங்கேயும் தானே போனோம் வாஷ்ரூம்க்கு. இங்கேருந்து நின்றுட்டு ஆமாம். ஸோ இதில் நின்றுட்டு இங்கேயே வாஷ்ரூம் நல்லா இருந்துச்சு அங்கே. ஏன்னா காலையில் மக்கள் ட்ராவல் பண்ணுற மக்கள் வந்து இங்கே தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு இப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன தாபாவில் வந்து வாட் தே டூ இஸ் தே ஹாவ் ஃபுட் அண்ட் ஆஃப்டர் தேட் வாஷ்ரூம்லாம் போய்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தென் தே கோ ஃபார் த ரைட். ஸோ திஸ் இஸ் ஹவ் இந்த வழியில் வந்து பிளான் பண்ணோம். பன்வேல் சிட்டி. ஸோ இப்போ ராய்கடுக்கு வந்துட்டோம். ஸோ திஸ் இஸ் டிஃப்ரெண்ட் ரூட். திஸ் இஸ் சம்திங் யூனிக் அண்ட் கூல் பிகாஸ் தி பெஸ்ட் பார்ட் இஸ் yet to come. Okay, we have crossed Olvi. So பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக மவுண்டன். ஓகேவா? ஸோ வி ஆர் இன் த கொங்கன் சைட். அதர் சைட் யூ வில் ஃபைண்ட் லோனாவாலா, தமினி கார்டன் ஆல். ஸோ இதுக்கு அந்த பக்கம் தான் அந்த ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் தூரம் இருக்குது, பட் ஐம் ஜஸ்ட் சேயிங் அட்ஜசன்ட். ஸோ அந்த பக்கம் ஃபுல்லாக மவுண்டன்ஸ்லாம் இருக்கா, செம்ம வியூங்க. அண்ட் இட்ஸ் 9:30. இட் டசன்ட் ஃபீல் லைக் 9:30. It's like morning 6 o'clock or 7. அவ்வளோ கொஞ்சம் கிளைமேட் சில்லாக இருக்குது. அண்ட் இட்ஸ் ரியலி ஆசம். ஃபுல்லாக ஊர் மாதிரியா தாபா அண்ட் வீடெல்லாம் சின்ன சின்ன வீடு. நம்ம ஊரில் எப்படி இருக்கும் வீடு பக்கத்தில் மரம், தென்னை மரம் நிறையா இருக்குது. செம்மையாக இருக்குது. ஆக்சுவலி இட்ஸ் கோவா. இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் அ கோவா ஃபீலிங் வருது. ஏன்னா தென்னை மரம் இருக்குது, சின்ன சின்ன வீடு இருக்குது. சைடு ஃபுல்லாக மவுண்டன்ஸ், க்ரீனரி ஏரியா. இது பாருங்கள், நம்ம தோட்டக்காடு மாதிரி இருக்குது. ஃபுல்லாக என்ன அரிசி எதாவது போட்டிருப்பாங்க, என்னதுன்னு தெரில. என்ன ப்ராப்ளம்னா ஒரே ஒரு ப்ராப்ளம் தான். இந்த மாதிரி ரோடு இல்லை, கொஞ்சம் கச்சாவாக வரும். ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். கொங்கன் சைடில் இதுதான் கொஞ்சம் பிரச்சனை. என்னென்னா ரோடு வந்து இன்னும் அவங்க
ஃபர்னிஷ் பண்ணல. ஸோ பழைய ரோடு வந்து ஏதாவது ஒரு காரணத்தினால் டேமேஜ் ஆகிருக்கலாம். பட் யா இட்ஸ் குவைட் குட். எல்லா இடத்துலையும் இல்லை, கொஞ்சம் இடத்துல வந்து தெர் இஸ் அ ரோட், டேமேஜ் ரோட். மித்த எல்லா இடத்துலையும் சூப்பராக இருக்குது ரோடு. ஸோ கொங்கன் இட்ஸ் ஆல் அபவுட் coconut tree, small house, climate, mountain, and a farming field. Superb view, man. Awesome. செம்மையாக இருக்குது. ஸோ இன்னும் நம்மளுக்கு ரொம்ப தூரம் போகணும் ஆக்சுவலி பார்க்க போனால். இட்ஸ் நாட் ஜஸ்ட் 52 kilometers. நான் சொன்ன மாதிரி மான்காவ்லேருந்து we have to decide where we have to go exactly. We have to go left or we have to go right, because till now we have not yet decided where is our destination. இப்போ நாங்கள் எங்கே நின்றுட்டுருக்கோன்னா டெய்லர்னு சொல்லிடுறேன். ஸோ இட் இஸ் நியர் மான்காவ். ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இதை ஸ்டாப் பண்ணியிருக்கோம். இந்த பேக்கெல்லாம் வலிக்குது. we have traveled all the way 100+ kilometers. ஸோ அதனால் கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்காக நின்றுட்டுருக்கோம். ஸோ திஸ் இஸ் வேர் வி ஆர் ஸ்டாண்டிங். திஸ் இஸ் நேஷ்னல் ஹைவே. எது கவி? இதுதான் அதான் சிறுமுதில். ஸோ அது தொட்டா பூச்சி மீங்கல்ல காட்டில் தானே கிடக்கும் எங்கேயாச்சும். ஓகே, ஸோ இங்கேருந்து இன்னும் ஒரு 60-70 kilometers ஃபார் our டெஸ்டினேஷன். இன்னும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். தென் ஆஃப்டர் தட் we will see what we should do. We have not decided. We don't have any plans. அதனால் பிளான் இல்லாமல் கிளம்பிட்டு இருக்கோம். பார்ப்போம் என்னது. இங்கே பாருங்க, என்ன சாப்பிட்டுட்டு இருக்க? சைடு கேப்பில் கிரேப்ஸ் சாப்பிட்றா தான். எனக்கு சிட்டி விட்டு வெளியே விட்டிங்கனாலையும் you will see all this kind of mountains, greenery. நல்லா அழகாக இருக்குது. ரெய்னி சீசன் வேறையா மும்பையில், மகாராஷ்டிராவில் ஸ்பெசிஃபிக்கலி. ஸோ அதனால் அழகாக இருக்குது. அந்த பக்கம்லாம் லைட்டாக ரெயின் அடிக்குது. ஸோ கொஞ்சம் போனால் மழை இருந்தாலும் இருக்கும். ஸோ திஸ் இஸ் மை பாய் இஸ் ஸ்டாண்டிங் ஓது. இப்போ தான் கழுவுனேன். கழுவுனாலும் இந்த அடுப்பு அப்படி இருக்குது. இதுக்குன்னா மும்பை கோவா ரோட்டில் வந்து ரோடெலாம் ரொம்ப கராபான ரோடு. இதுக்குன்னா இட்ஸ் நாட் லைக் திஸ் வெரி ஸ்மூத். அது வந்து ஃபுல்லாகவே போத்தோல்ஸ், ஏகப்பட்ட என்ன சொல்கிறது, அது என்ன சொல்லுவாங்க, அது தமிழில் என்ன சொல்லுவாங்க, ஓட்டைகள். ரோடு சரி கிடையாது மோஸ்ட்லி. ஹிந்தியில் வந்து கச்சா ரோடும்பாங்க. ஸோ அது அப்படி இருக்குது. உள்ளே போயிட்டு நல்லாயிருக்கு. அந்த சாணி ஸ்மெல் அடிக்கல. ரைட்டா லெஃப்டா? போர் இருக்கா? கம்மி ஓகே. ஆமாடி, அங்கே தானே போகணும். கரெக்டு தானே? இங்கே தானே. ஸோ இது நேராக ஸோ நேராக போய் அந்த ஹைவேல கனெக்ட் பண்ணிவிட்டு ஹைவேலேருந்து லெஃப்ட் எடுத்தால், சாரி ரைட் எடுத்தால் நேராக வதான் காட்டு, அதுக்கப்புறம் போர் வரும். போர்லேருந்து நம்மளுக்கு ஒரு வேளை மகாபலேஸ்வரில் தங்கணும் அப்படின்னோன்னா கீழே வாய்க்கு வரணும். வாயினா அந்த பூனே நம்ம ரஸ்ட்டு இருக்குல்ல, நம்ம ஒரு நாள் வந்தோம் தெரியுமா, மகாபலேஸ்வருக்கு வந்துட்டு கீழே இறங்கும் போது ஒரு வழி இருக்குது தெரியுமா, அந்த வழி அது.
ரைட் அந்த மகாபலேஸ்வர் ரெண்டு. ஸோ இப்போ நம்ம எப்படின்னா அந்த வழியாக தான் மேலே போகிறோம். ஏன்னா மேலே போயிட்டு இருக்கிற வரும்போது வேணால் இந்த வழியாக வரலாம். ஏன்னா இது ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு காட்டு தான் பார்க்க முடியும், 2 காட்டு பார்க்க முடியாது, டைம் இல்லை நம்மகிட்ட. ஓகே, ஸோ இதுதான் ஹைவேல வந்தாச்சு. ஆக்சுவலி அங்கேருந்து டைவர்ஷன் எடுத்துருக்கணும், இல்லை லெஃப்ட் எடுத்துருக்கணும். நம்ம லெஃப்ட் எடுக்காமல் நேராக போயிட்டோம். அதனால் ஊருக்குள்ளேருந்து வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து நேராக போனால் போர். ஸோ போரில் வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குங்கிறாங்க. லெட்ஸ் see how it looks like. எரும மாடு. இது என்னது? வாவ், ரிவர் செம்மையாக இருக்குல்ல. இந்த மாதிரி இடத்துல குளிக்கலாம், பட் இட்ஸ் வெரி டேஞ்சரஸ். எவ்வளோ ஆளாக இருக்குன்னு தெரியாதுல்ல. இது அங்கே அந்த மலையிலேருந்து வரும் அந்த தண்ணி. அந்த இதில் குளிக்கலாம். லோக்கல் ஆட்களுக்கு தெரியும் எங்கே குளிக்கலாம், எவ்வளோ ஆழம் எங்கே இருக்குன்ட்டு. சாவித்ரி ரிவரா? ஸோ திஸ் இஸ் சாவித்ரி ரிவர். ஸோ இங்கேருந்து மேலே போனால் போர். ஸோ இன்னொரு ஸ்டாப்பிங் போட்டிருக்கு. ஸோ ரைட் நவ் வி ஆர் இன் பாகூர். இங்கே எதுக்கு நிற்கிறோன்னா ஃபார் திஸ் வியூ. ஸோ என் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் நம்மளுக்கு போகணும். ஆக்சுவலி கூகுள் மேப்பில் 4 or 5 hours தான் காமிச்சிட்டு, பட் பிகாஸ் ஆஃப் ஆர் ஸ்டாப்பிங்ஸ் நாங்கள் மல்டிபிள் பிளேஸில் ஸ்டாப் பண்ணி வி ஹேவ் டுக் அ பிரேக் அண்ட் ஆல். ஸோ அதனால் கொஞ்சம் டைம் டிலே ஆகிடுச்சு. இன்னொரு ரோடெலாம் திஸ் மும்பை கோவா ஓல்டு ஹைவே இட்ஸ் வெரி பேட். இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷனே நடக்கலை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா திஸ் ஆல் இஸ் அ நியூ ஒன். பட் நான் மான்காவுக்கு பின்னாடி ஃபுல்லாகவே ரொம்ப டிஃபிகல்ட்டான ரோடு. இட்ஸ் வெரி பெத்தட்டிக். என்ன சொல்கிறது, அது ரோடே ஒன்றும் சரியில்லை, இன்னும் பண்ணவே இல்லை. அந்த பழைய காலத்து ரோடு மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ இப்போ நாங்கள் இங்கே நின்றுட்டுருக்கோம், ஜஸ்ட் டேக்கிங் அ ரெஸ்ட், கிவிங் சம் ரெஸ்ட் டு அவர் பம்ப்ஸ். You can see how dirt I am. See my leg. See, this is the condition of my bike right now. So road in the condition la irundhukonnu nenichu parunga. Okay, so before you are planning for any Konkan rides, be aware that road is not proper. இன்னொன்று நீங்கள் வர்ற டைமில் வந்து மழை இருந்தால் இட்ஸ் வெரி டிஃபிகல்ட், பிகாஸ் கால்லாம் இது ஒரு சேராயிரும். பார்த்தீங்களா, தெரியுதா? ஸோ இங்கே நார்மலாக ஓகே. ஸோ ரைட் நவ் வி ஆர் கோயிங் டுவர்ட்ஸ் மகாபலேஸ்வர். இப்போ அங்கே என்ன நடக்குதுன்னு தெரில, பிகாஸ் இந்த கூகுள் மேப் இட் இஸ் நாட் ஷோயிங். அது பூனே வழியாக இன்னொரு வழி இருக்குது மகாபலேஸ்வர் போகிறது. ஸோ பூனே வழியாக அந்த வழி தான் காமிக்குது. பட் இங்கேருந்து தெரில, கீழே போய் தான் பார்க்கணும். பிகாஸ் திஸ் ரூட் மஹாட்லேருந்து வி ஹாவ் டு கோ டவுன் அண்ட் வி ஹாவ் டு டேக் லெஃப்ட். ஸோ அங்கேருந்து போனாலும் மகாபலேஸ்வர் வி கேன் கோ டு த ஹில். ஸோ அதில் வந்து எப்படின்னா ரிவர்ஸ்லாம் தெரியுமா, லைக் ஃப்ளோயிங் வாட்டர்ஸ். யூ கேன் ரோட்லேயே தண்ணிலாம் இட் வில் ஃப்ளோ, பக்கத்துலேயே இருக்குமா, சூப்பராக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த லோக்கல் லைட்ஸ் நான் கேட்டேன். ஸோ அவங்க தான் கொஞ்சம் சஜஷன் பண்ணாங்க. ஓகே, ஸோ இப்போ அங்கே போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஐ டோன்ட் நோ வெதர் த ரோட் இஸ் பிளாக்ட் ஆர் நாட், பிகாஸ் அது மவுண்டன் ஏரியா. ஸோ அதனால் அந்த ஏரியாவில் மேலே வந்து நம்ம ஊட்டி கொடைக்கானல் எப்படி ரோடு டேமேஜ் ஆச்சுன்னா தில் பிளாக் இட். அது சரி பண்ணுறதுக்கு எப்படியோ இட் வில் டேக் டே ஆர் 8 hours, அதுக்கு மேலேயே நடக்கும் இருக்கும். ஸோ அதனால் பார்ப்போம். இப்போ நான் அந்த பக்கமாக போகிறேன், போயிட்டு I'll see what I can do. அப்படி அந்த வழி இல்லைன்னா then again we have to come back. Otherwise we have to plan for any other destinations. இதே போது லன்ச் டைம் ஆயிடுச்சு. ஸோ இட்ஸ் 12:30. Right now we are hungry. We are looking for the hotels also. இந்த பக்கம் இந்த ஹோட்டல்ஸ் தெரியல, பிகாஸ் இட்ஸ் ஹைவே. ஸோ அங்கே முன்னாடி போய் தேடுவோம் ஏதாச்சும் ஹைவேஸில் ஏதாச்சும் ஹோட்டல்ஸ் இருக்குன்னா வில் ஹேவ் சம் ஃபுட் லன்ச், வில் ட்ரிகர் ஆர் செல்ஃப். நாங்கள் வந்து
இவங்கள பூஸ்ட் பண்ணிட்டு தென் வில் கோ. என்னம்மா தேடிட்டு இருக்க? மலையில் இருந்தால் அப்படி இருக்கும், வலிக்க விழுந்துடும். அது வலுக்கும் அது. உமா ஸோ நம்ம இப்போ எங்கேருந்து கிளம்பியிருக்கோன்னா பாகூர்லேருந்து பொலாட்பூருக்கு போகிறோம். ஸோ இந்த இடத்துல தெர் ஆர் ஃபியூ வாட்டர் ஃபால்ஸ். அந்த அதில் ஒன்று வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, பின்னாடி ஒரு வாட்டர் ஃபால்ஸ், பெரிய வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. பட் த திங் இஸ், இந்த பக்கம் நம்ம நிற்க முடியாது, போக முடியாது. பிகாஸ் இங்கே போனோன்னா அந்த தண்ணிலாம் அங்கேருந்தா வருது, தெரியுதா அந்த தண்ணி. ஆனால் அங்கே போகணுன்னா இப்போ நின்று போனோன்னா 5 மணி ஆயிரும் போயிட்டு வர்றதுக்கு. ஸோ வி ஹாவ் டு ரீச் அவர் டெஸ்டினேஷன் பிஃபோர் தேட். ஃபர்ஸ்ட் பிளான் இஸ் ஃபார் மகாபலேஸ்வர். If not, we'll go somewhere else. வயிறு பசிக்குது. அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, பார்க்கணும். This road is pretty much good, rather comparing to the பின்னாடி மான்காவுக்கு பின்னாடி உள்ள ரோடு. ஓகே, ஸோ ஏன்னா அது வந்து இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ திஸ் வாஸ் pretty good. இதில் வந்து ஆல்ரெடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடம் வந்து எப்படின்னா 2 சைடும் மவுண்டன். ஓகே, யூ கேன் see this. ஸோ இது வந்து மும்பை கோவா ஹைவே. ஒன்ஸ் த மும்பை கோவா ஹைவே கம்ப்ளீட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிடுச்சுன்னா, சீரியஸ்லி rather than it won't take much time to reach Goa. It will take around 7 or 8 hours. இப்போ ரொம்ப 8-9 மணி நேரத்துக்கு மேலே ஆகும் because of the road condition. Climate is also good. As I told you earlier, climate is superb, and we are getting off to our destination. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. Because போரும் like we are not able to find a good destination because Google Mapல என்ன காமிக்குதுன்னா Mahabaleshwar, the road is blocked from this side, but there is another way from Pune. So இப்போ பூனேக்கு போனோன்னா திருப்பி I have to go back from Mangaon. அங்கேருந்து I have to go to பாலிலேருந்து then I have to catch another road and அங்கேருந்து இருக்கிற பூனே போகணும். It's around 200 kilometers or 180 kilometers approximately இருக்கும். ஸோ பார்ப்போம் என்னதுன்ட்டு. ஸோ இந்த பக்கம்லாம் நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. பிகாஸ் லேண்ட்ஸ்கேப் ஆகிறதுனால அது கொஞ்சம் லைட்டாக பிளாக் பண்ணும். ரொம்ப பெரிய கல்லுலாம் விழுந்துச்சுன்னா தாங்காது, அது ஆப்வியஸ்லி தாங்காது. பிகாஸ் இட்ஸ் ஜஸ்ட் அ ஹியூமன் கன்ஸ்ட்ரக்ஷன். வி கான்ட் ப்ளே வித் நேச்சர், ரைட்? We don't have to, we should not play with nature. Nature is different and humans are different. Wow! So இங்கேயும் போகலாம், பட் எப்படி போகிறதுன்னு தெரியலையா. இது ஃபுல்லாக ரிவர். Mahad City, Ratnagiri, Goa, Panaj. So मेरा पुना रत्नागिरी वरुण. So this is very good place to ride actually. एक ना 2 side माला इरुक्कु and the road is wide and there is no much animals on the road. Like இது அந்த ஊர் சைடு மாதிரி கிடையாது, இது ஃபுல்லாக எக்ஸ்டீரியர். ஸோ இங்கேருந்து போகிறதுல ஃபுல் சூப்பர் மஜா வரும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். If you are coming to Mumbai, yes, you have to take the Konkan highway, like from Goa to Mumbai. If you are coming by, another express highway, Bangalore, then Pune, and that will be also pretty much good. But the usual way, ellarum andha valila da varuvanga. But this is a good road, and climate is also good. Mountains konjam pudusa irukum, that's it, and you can enjoy. Kannukku kulirchiyaga irukum, waterfalls la irukku. You can stay somewhere, and if you want to spend some time, you can
park your bike and நீங்கள் ஸ்டே பண்ணி you can spend time. ஸோ இதெல்லாம் ரிவர்ஸ் தெரியுதா? ஸோ இதெல்லாம் ஃபுல்லாக மகாபலேஸ்வரம் தான் வரும்னு நினைக்கிறேன் தண்ணி. அப்புறம் தெரில எனக்கு எக்ஸாக்டாக, பட் திஸ் மைட் பி சம்வேர் அங்கேருந்து தான் வரும். ஏன்னா ஃபுல்லாக மலை பகுதி அதுதானே. மகாபலேஸ்வரம் லெஃப்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், இது மகாபலேஸ்வரில், இது வேறு எங்கேருந்து வருது தண்ணி. சாரி. ஏதோ பாம்பு சுருண்டு கிடந்த மாதிரி இருக்குல்ல. டயரை வெட்டி போட்டிருக்காங்க. இல்லை தூக்கிட்டு போய் அதை இது பண்ணுவாங்களே, ரீசைக்கிள் பண்ணுவாங்களே. ரீசைக்கிள் ஆகும்னு நினைக்கிறேன். ரப்பர் ரீசைக்கிள் ஆகும்ல, எரிச்சு திருப்பி புது டயர் பண்ணுவாங்க.